வெல்கம் டு டிபிஜி சேனல். நான் டிபிஜி சேனல்ன்ற தமிழ் பசங்க சேனல் தான். தமிழ் பசங்க கேமிங் சேனலில் தான் டிபிஜி சேனல். சரி, நம்மளும் ஒரு மாடலேஷன் சொல்லுவோமே சொல்கிறேன். அதுக்கு பிடிச்சிருந்தா இப்போ இப்படியே பேசுங்கன்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ மக்களே. நம்ம சேனல் 100 சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டோம். எல்லாம் உங்களால் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஓகே மக்களே, தேங்க்யூ ஃபார் சப்ஸ்கிரைபிங் மீ. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா வெறித்தனமான அப்டேட் தான். இந்தமாரிலாம் கரீனா எங்கடா இந்த ஃப்ரீ ஃபயர் டே, எங்கடா இந்த நீ இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஏன்டா இந்த அப்டேட் தரேன்னு சொல்லி கேட்டால், இப்போ நான் செம்ம அப்டேட் தராங்க. வேறு லெவல் அப்டேட் சொல்லுவேன் நான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுனா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸுன்றானுங்களே, அது என்னென்னு பார்க்க போகிறோம். மேக்ஸ்னால் ரொம்ப பயப்படாதீங்க. என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு அப்டேட் மாரி கொண்டு வரான். ஆனால் ரேம்லாம் வராது. சாதாரண சாம்சங் டச் ஃபோன் வச்சுருந்தாலே போதும். அதுலேயும் ஈவெண்ட் ஒன்று வரப்போகுது. நீங்களும் வெல்லலாம் 3 லட்சம் டைமண்ட். 3 லட்சம் டைமண்டா? அப்படியே ஏன்டா இப்பெல்லாம் போய் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஃப்ரீ ஃபயரை இது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கான். மேட்ச் வின் பண்ணால் 3 லட்சம் டைமண்ட் சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டான். ஆனால் எப்படி இந்த மேட்ச் விளாடணும் அந்த மேட்ச் விளாடணும்னு சொல்ல. ஆனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 3 லட்சம் டைமண்ட்ஸ். நீங்களும் வெல்லலாம் 1 கோடி மாரி, நீங்களும் வெல்லலாம் 3 கோடி டைமண்ட்ஸ்ன்னு சொல்கிற மாரி அஃபிஷியல் டே. நீ எங்கடா இந்த ஃப்ரீ ஃபயர் இவ்வளோ நாள் அசிங்க பார்த்துனாங்களே. இப்போ மக்களே அந்த அப்டேட் வந்தோடனே நம்ம சேனலில் அந்த இது சொல்கிறேன், அந்த எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அதை பார்த்து நீங்கள் ஜெயிச்சு 3 லட்சம் டைமண்டை விளையாடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற அப்டேட் என்னென்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் கொடுத்தானுங்க மேலே கேப் மாரி, அந்த இதுமாரி கேப் மாரி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுமாரி கொடுத்தாங்க. இப்போ அதுமாரி தர போகிறானுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் கேரக்டர் ஃப்ரீயாக கொடுத்தானுங்க. இப்போ இது வந்து இது மேலே ஹெல்மெட், அந்த கர்ச்சீஃப் அந்தமாரி தரானுங்க ஃப்ரீயாக. இது எப்படின்னா, நம்ம ஒரு கேம் உள்ள போய்ட்டு அதை இது பண்ணி அது ஒரு ஏதாச்சும் ஒரு காயின் மாரி கொடுப்பானுங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணுற மாரி எடுக்கிற மாரி. இது எனக்கு தெரிஞ்சு எடுக்கிற மாரி தான் நினைக்கிறேன். டாப்அப் பண்ணி நம்ம வந்து அந்த கார் ஸ்கின்லாம் எடுக்க முடியாது. இப்போ வந்து ஃப்ரீ ஃபயரு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்கான். அது வந்து தருவான்னு நினைக்கிறேன். இந்த கார் ஸ்கின் நான் ப்ளூ கலரில் ப்ளூ வித் பிளாக்கு நல்லாயிருக்கும் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காருக்கு வந்து கொடுப்பாங்க. எஃப்எஃப்சி ஈவெண்ட்லேருந்து தரானுங்க. அந்த ஈவெண்ட் வந்து எப்படின்னா, அந்த ஈவெண்ட் எப்படின்னா கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கிளைம் பண்ணுறது தான். இந்த பிக்சர் காட்டுறேன், அது வந்து கிளைம் பண்ணுறது தான். அந்த காரு எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு பார்க்க போனால் ஃப்ரீ ஃபயர் ஒரு கேரக்டர் பண்டில் ஒன்று இது பண்ண போகிறான். இது பார்த்தீங்கன்னா மனுஷ உடம்புல புலியோட தலையை வெட்டி வச்ச மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளேயரில் வந்து பிளேயரோட இது பண்ணிவிடுவாங்க. அது யானையோட தலை வைப்பாங்களா, அந்தமாரி இருக்குது. இதை பார்த்து எப்படிலாம் காப்பி அடிக்கணுமோ காப்பி அடிங்கடா. டே போங்கடா டே ஃப்ரீ ஃபயரை ஏன்டா பிடிக்கிறீங்க. பார்க்க போகிறது என்னன்னா, சொல்லி தொலையேண்டா சொல்கிற மக்களே. அடுத்து பார்க்க போகிறது ஒரு ஃபீமேல் காஸ்ட்யூம் தான் பார்க்க போகிறோம். ஃபீமேல் காஸ்ட்யூம் நல்லாயிருக்கும். ஏன்டா நல்லாயிருக்கும்டா? நல்லா தான் இருக்குது. இந்த ஃபீமேல் காஸ்ட்யூம் வரும்னு நினைக்கிறேன். இந்த அடுத்த வருஷம் 2021 இந்த காஸ்ட்யூம் வருது. அதேமாதிரி 3 காஸ்ட்யூம் விட்ருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து மேலு 1 ஃபீமேலு. நெக்ஸ்ட்டு அதுவும் ஃபீமேல், 2 மேலு 1 ஃபீமேல் விட்ருக்காங்க. இது வந்து மேல் காஸ்ட்யூம். பையன் தாடி கிடியெல்லாம் வச்சு பங்கமாக பிள்ளை தாடி பாருங்க. இந்த சைனீஸ்காரன்லாம் வச்சுருப்பானுங்களே அந்தமாரி தாடி. என்னடா அடி இப்போல்லாம் சொல்கிறேன், அப்படி தான் இருக்குது தாடி. என்னை பொறுத்தவரை அப்படி இருக்குது. உங்களுக்கு எப்படி இதோ அவங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி மக்களே, ஓகே. அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா, அதுவும் ஒரு காஸ்ட்யூம் தான். இது ஜோக்கர் காஸ்ட்யூம் மாரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். ஜோக்கர் காஸ்ட்யூமான்னு சொல்லுங்கள். ஜோக்கர் காஸ்ட்யூம்லாம் எனக்கு தெரிஞ்ச ஜோக்கர் காஸ்ட்யூம் கிடையாது. அப்போ தான் ஜோக்கர் காஸ்ட்யூம்னா நம்ம ஜோக்கர் காஸ்ட்யூம் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் காஸ்ட்யூம் ஒன்று வராங்க. ஃபீமேல் காஸ்ட்யூமா பண்டிலா ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு காஸ்ட்யூம் இல்லை, இது பண்டிலாக இருக்கும். பண்டில் ஏற்கனவே இது வந்த பண்டில்னால் நினைக்கிறேன். இது பேர் தெரியல. திரும்பி ரிட்டர்ன் தான் போடுறது. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே வந்துட்டு தான் போச்சுன்னு நாங்கள் அந்த பண்டில். இந்த பண்டில் பேர் தெரிந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். டேய் தாண்டா உள்ளே வந்த அந்த மெயினான இது சொல்கிறா 80% ஆஃப். என்னடா கதை கொடுக்குற 80% ஆஃப்லாம் 80% ஆஃப்ன்ற 80% ஆஃப் தான் நிஜமா? எல்லா கேரக்டருக்கும் 80% ஆஃப் வந்து என்னென்னா 80% ஆஃப்னா இந்த அளவுக்கு எல்லா கேரக்டருக்கும். அப்போ புதுசாக என்னென்ன கேரக்டர் இருக்குமோ எல்லா கேரக்டருக்கும் அளவு
இதோட நம்ம வீடியோ பிடிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் கொடுத்து ஆல் கொடுத்துக்கோங்க. இல்லை அப்போ தான் நான் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ மக்களே ஃபார் 100 சப்ஸ்கிரைபர். தேங்க்யூ. பாய்.